ஹாய் வீவர்ஸ். இன்னைக்கு அக்டோபர் 24 பொன்னி சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொன்னி வீட்டுக்கு வந்தோடனே பிரீத்தி, சுந்தரம் அப்புறம் உஷா இவங்க 3 பேருமா சேர்ந்து இந்த மாதிரி மாஸ்க் மாதிரி போட்டுட்டு பொன்னியை பயமுறுத்துறாங்க. அப்புறமா பொன்னி வந்து பயந்தோடனே, இந்த மாதிரி தானே நீ வந்து கார்ட்டூன் வேஷம் போட்டுட்டு கடை முன்னாடி போய் நிற்கிற, அதெல்லாம் உனக்கு இதா இல்லையா சொல்லிட்டு ஆளாளுக்கு கிண்டல் பண்ணுறாங்க. அப்புறமா பொன்னி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி யாரையும் கிண்டல் பண்ணி மனசு சங்கடப்படுத்துறத விட்டுட்டு யாராவது 4 பேருக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு இப்படி ஒரு மாஸ்க் தேவைப்படாது. அதானே உங்களுக்கெல்லாம் உதவி பண்ண தெரியாதுல்ல. வேணா என் ஃபோட்டோவ வந்து உங்களுக்கு மாஸ்க் மாரி நான் வந்து ஃபோட்டோ தரேன். அத மாஸ்க் மாரி போட்டுட்டு 4 பேருக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாரி யாரையும் கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு பொன்னி போயிடுறாங்க. பார்த்தீங்களாண்ணே இவளுக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு காலையில என்ன ஆகுதுன்னா எல்லாருமா சாப்பிட வர்றாங்க. இப்போ உஷா தான் சமைச்சிருக்காங்கன்னொன்னே எல்லாருமா ஐய்யய்யோ! அப்படின்னு இதில வந்து ஜெயா வேற என்ன சொல்றாங்கன்னா, ஏம்மா நீ இந்த நிலைமையிலலாம் போய் சமைக்கிறன்னொன்னே, இப்போ அவங்க சண்முகம் என்ன சொல்றாருன்னா, அம்மா உன் மேல இருக்கிற பாசத்துல மட்டும் சொல்லல. உன்னை யாரு சமைக்க சொன்னான்னு கேட்குறாங்க அப்படின்னோனே, என்னத்தனோனே அப்படிலாம் இல்லைன்னொன்னே, இப்போ சக்தியும் கூப்பிட்டு சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. இப்போ பொன்னி வீட்லேருந்து கிளம்புறாங்க. அப்போ சக்தியோட அப்பா வந்து பொன்னிய கூப்பிடுறாரு. இந்த மாரி "நீ அந்த வேலைக்கு போய் தான் ஆகணுமாம்மா, வேற எதனாச்சும் வேலைக்கு போலாம்ல?" அப்படின்னு கேட்கும்போது, உஷா வந்து ஜெயா கிட்ட சொல்றாங்க. பொன்னி வந்து இந்த மாரி கார்ட்டூன் வேஷம் போட்டுட்டு தான் வேலைக்கு போறாங்க அப்படின்னோனே, இப்போ நம்ம குடும்பத்துக்கு தானே அத்த அசிங்கம் யாராச்சும் பார்த்தானோனே, இப்போ பொன்னி என்ன சொல்றாங்கன்னா, "நான் வந்து அந்த வேலைக்கு ஒண்ணும் போல. நான் வேற வேலைக்கு தான் போறேன். என் முகத்த காட்டி என் அடையாளத்த இது பண்ணி எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு தான் நான் போறேன்னோனே" இப்போ சக்தி கொஞ்சம் நிம்மதி ஆகுறாரு. பொன்னி கிளம்பிடுறாங்க. அப்போ அவங்க எப்பவும் போய் சாப்பிடுவாங்கல்ல, அவர் வந்து பொன்னிய பார்த்து, "ஏம்மா நீ இப்ப சாப்பிட வரதே இல்ல? எங்க சாப்பிடுற? என்ன ஏதுன்னு?" கேட்குறாரு. அப்புறமா என் ஃப்ரெண்டு ஒருத்தன நேத்து பார்த்தேன். அவன் கடையில வேலை இருக்குன்னு சொன்னா, அவன போய் பாருன்னு சொல்லி விசிட்டிங் கார்ட்லாம் குடுத்து விடுறாரு. இப்போ பொன்னி அங்க வந்து வேலை கேட்குறாங்க. ஆனா அவங்க வந்து, "இன்னைக்கு காலையில தாம்மா வேற ஒரு பொண்ணு வந்தா, இங்க வேலை இல்லம்மா" அப்படின்னு சொன்னோனே, "பக்கத்துல எங்கேயாவது வேலை இருந்ததுன்னா நான் உனக்கு சொல்றேன்னு" சொல்றாரு. உடனே பொன்னி அப்படியே ரொம்ப சோகமா வெளியில கிளம்புறாங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. தேங்க் யூ.